நம்ம Jnoxல entry level Photoshop and video editing PC ல இருந்து high end editing and gaming PC உங்க சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க வாங்குற PCக்கு நம்ம Jnoxல EMI ஆப்ஷனும் பண்ணி தரோம். நீங்க வாங்குற PCக்கு லைஃப் டைம் சர்வீஸ் சப்போர்ட், ஃப்ரீ சாஃப்ட்வேர் and உங்க ரிக்வயர்மெண்ட்க்கு எக்ஸாக்ட் ஸ்பெக் அண்ட் பட்ஜெட் ப்ரொவைட் பண்ணியும் தரோம். வெரைட்டிஸ் ஆஃப் RGB cabinets, monitors, keyboard, mouse உங்க சாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இத பத்தி further detailsக்கு ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.